ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்எஸ் பேர்ட்ஸ் ஃபார்ம். நேற்று கதவுலேருந்து ஒரு சிஸ்டர் கால் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி லூட்டினோட ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் வேணுங்க. கதவு பெட் ஷாப்லலாம் கேட்டு பார்த்தேன், எனக்கு மனசுக்கு திருப்தியாக சிக்ஸ் கிடைக்கல. உங்கள்கிட்ட ஏதாவது இருக்குது அப்படின்னாங்க. நான் இருக்குங்க சிஸ்டர், 3 சிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு இது நைட் டைம் எடுத்த வீடியோங்க. அதை எடுத்து சிஸ்டருக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்க உடனே இதே ஓகேங்கிறத சிக்கு ஓகே எனக்கு எடுத்துக்க அப்படின்னாங்க. சிஸ்டர் வெயிட் பண்ணுங்கள், நான் மார்னிங் வந்து உங்களுக்கு சிக்ஸை வந்து தெளிவாக வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். அதை பாருங்கள், அது பிடிச்சினா நெக்ஸ்ட்டு நீங்கள் அமௌண்ட் போடுங்க, நான் உங்களுக்கு பார்சல் வச்சுட்றேன் அப்படின்னேன். ஓகேங்க பிரதர் அப்படின்னாங்க. நான் மார்னிங் வந்து 10 இந்த சிக்ஸை பூரா வெளியே எடுத்து விட்டு தனியாக சிக்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு காட்டுறதுக்கு வேண்டி வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தேன். சிஸ்டர் 2 சிக்கு பெருசு, 1 சின்னதாக இருக்குது பார்த்துக்கங்கன்னு சொல்லிவிட்டு அதையும் சொல்லிவிட்டு 3 சிக்கையும் வந்து வெளியே எடுத்துவிட்டு கூட அனுப்பி விட்டுருந்தேங்க. 3 சிக்குமே வெளியே நடந்து போகிற மாதிரி எடுத்து அனுப்பினேன். அப்போ தான் வந்து சிக்கோட குவாலிட்டி தெரியும், சிக்கோட ஹெல்த் கண்டிஷன் தெரியும்னு சொல்லி போட்டு அனுப்பியிருந்தேன். அதை பார்த்தோன்னே சிஸ்டருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. எல்லாத்தையுமே எடுத்துக்கிறங்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, 3 சிக்கன் எடுத்துக்க அப்படின்னாங்க. ஓகேங்க சிஸ்டர், நீங்கள் அமௌண்ட் போட்டு விட்டிங்கன்னா நான் வந்து பார்சல் பண்ணிடுவேன் அப்படின்னேன். நெக்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே அமௌண்ட் ஷேர் பண்ணிட்டாங்க. அமௌண்ட் போட்டு விட்டோன்னே நான் உடனே பேக் பண்ணி, அதாவது கார்பன் பாக்ஸில் வந்து ஹோல்ஸ் போட்டுவிட்டு 3 சிக்கு கீழே வந்து மரத்தூள் போட்டுவிட்டு 3 சிக்கையும் வச்சு பார்சல் பண்ணி கரூருக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் பஸ்ஸில் வச்சு விட்டேங்க. அவங்க பஸ்ஸில் கொண்டு போய் வச்சுவிட்டு கண்டக்டர் நம்பருமே வண்டியோட நம்பர், அங்கே ரீச்சிங் டைம் 3 வாங்கி அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டேங்க. அங்கே போனோடனே சிஸ்டர் வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் சிக் குவாலிட்டி சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் தான் இது. கஸ்டமரும் ஹாப்பி, நாமளும் ஹாப்பி. தேங்க்யூ.